ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரசப்பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆம், பாரம்பரியமாக ரசப்பொடி எப்படி செய்யுது இந்த விஷயம் பார்க்கலாம். முதலில் ஒரு கடாயை சூடாக்கி அதுக்கப்புறம் தனியா விதைகளை சேர்த்து நன்றாக வாசனை வரும் வரை வதக்கவும். பிறகு 100 கிராம் மிளகு, 150 கிராம் சீரகம் சேர்த்து நன்றாக வறுக்கவும். அடுத்து காய்ந்த மிளகாய் 10 சேர்த்து மொறுமொறுப்பாக வறுக்கவும். பின்னர் துவரம்பருப்பு 50 கிராம் சேர்த்து வறுக்கவும். பொன்னிறமாக ஆகும் வரை வறுக்கவும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, சிறிதளவு பெருங்காயம் சேர்த்து நன்றாக வறுத்து கொள்ளவும். எல்லா பொருட்களும் ஆறிய பிறகு மிக்சியில் போட்டு நைஸாக அரைத்து கொள்ளவும். இப்போது நன்றாக மணக்கும் வீட்டு ரசப்பொடி ரெடி. இந்த பொடியை வைத்து தக்காளி ரசம், பூண்டு ரசம், மிளகு ரசம் என பல வகை ரசங்களை செய்யலாம். மிளகு மற்றும் சீரகம் இருப்பதால் இது செரிமானத்துக்கு மிகவும் நல்லது. குளிர்காலங்களில் வரும் இருமல், சளிக்கு இது நன்கு பலன் தருகிறது. இந்த பொடியை காற்று புகாத டப்பாவில் வைத்து நீண்ட நாட்கள் பயன்படுத்தி பலன் பெறுவோம். தேங்க்யூ.